ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆல் GMHYT சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச முலாம்பழம், அதாவது மஸ்க் மிலான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நான் எதர்ச்சியாக மழை பெஞ்சிட்ருக்கு, இப்போது வேஸ்ட்டு செடியெல்லாம் பிடுங்கிட்டோன்னா கார்டனில் இருக்கிறது ஈஸியாக வந்துடும் அப்படின்னு நான் போனேன் வெளியே. மைண்டும் கொஞ்சம் சரியில்லை, ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக. அங்கே போய் பார்த்தேன்னா ஒரே சர்ப்ரைசிங்காக இருந்தது. பார்க்கவே அப்படியே எல்லோயிஷாக அழகாக விளைஞ்சிருந்தது. ஒரு முலாம்பழம் தொட்ட உடனே அப்படியே கையில் வந்துடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அனிஷாக்கும் ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, குடு குடுன்னு கையில் கேட்டு வாங்கி அதை கையில் வச்சுன்னு பிறகு தான் ஆசை தீர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஆல் GMHYT சேனல் லைக் பண்ணுங்கள்.